ஸோ இப்போ நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. நமக்கு பின்னாடி தான் அந்த இடம் இருக்குது. ஸோ இது கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் சந்தைன்னு சொல்லுவாங்களா, அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ மேலப்பாளையம் ரவுண்டானா அப்புறம் நம்ம மார்க்கெட் நடுவில் இருக்க அந்த கேப்பில் தான் இருக்குது, ரைட் சைடில் இருக்குது. இந்த ஹோட்டலோட எக்ஸாக்ட் லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கீழே போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கூட புதுசாக ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னா என்னோட தம்பி தான். ஸோ இவர் தான் வந்து என்னோட ஜாயின் பண்ணியிருக்காரு. இப்போ இவனோட தான் இப்போ நம்ம உள்ளே போய் அந்த மந்தி பிரியாணியை என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ உள்ளே போகலாமா? இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா இதான் அந்த செட்டப். இது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இங்கே நல்லா குஷன் போட்டிருக்காங்க. நம்ம வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. எப்பவுமே நம்ம வந்து வீட்டில் உட்காந்து அந்த சாப்பிட்ற ஃபீல் வந்து நம்ம ஹோட்டலில் கிடைக்காது. ஸோ அதையுமே இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அரபு கண்ட்ரீஸில் வந்து ரொம்ப ஃபேமஸ். இது ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம திருநெல்வேலியில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் தான் வந்திருக்கோம். செட்டப் வந்து ஓவராலாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு அடுத்து சொல்லுங்கள். ஸோ இப்போ ஆர்டர் பண்ண வந்து வந்துருச்சு. இது எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளேட்டில் 2 பேர் சாப்பிட்ணும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை பாருங்கள். ஸோ இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். அதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு சாப்பிட்ணும். நீ முடி அது சாப்பிட்டுக்கிறேன் கொன்றுவேன். இது வந்து முக்கி சாப்பிட்டா சூப்பராக ஃபேவரட் பாருங்க. நீ பார்த்தீங்க உட்காந்து சம்பளம் போட்டு அப்படி சாப்பிட்றாங்க. நாங்கள் இப்போ சாப்பிட்டு வெளியில் வந்துட்டோம். சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இங்கே வரைக்கும் சாப்பிட்டாச்சு. ஆனாலும் பிளேட் வந்து காலி பண்ண முடியல. நாங்கள் 2 பேரும் தான் ஒரு பிளேட்டை ஷேர் பண்ணோம். விஜயும் அசாரும் வந்து இன்னொரு பிளேட்டை ஷேர் பண்ணாங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நம்ம விஜய் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டான். எங்கள் 2 பேராலையும் சாப்பிட முடியல. சாப்பாடு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிளேட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அது ஆக்சுவலி அது ஃபுல் பிரியாணி அது 400. ஒரு பிளேட் வந்து 400. நாங்கள் 2 பிளேட் வாங்கி சாப்பிட்டோம். அது போக வந்து ஒரு
போன்லெஸ் 65 சாப்பிட்டோம். அது வந்து 60 வெளியில். ஸோ உள்ளே நம்ம அந்த செட்டப்பில் சாப்பிட்றதுனால எக்ஸ்ட்ரா ஒரு 10 rupees போட்டாங்க. அது வந்து 70 rupees போட்டாங்க. சாப்பாடு நல்லா இருந்துச்சு. என்ன ஒரு ப்ராப்ளம்னா 2 பேர் கண்டிப்பாக எங்களை மாதிரி நார்மலாக சாப்பிட்ற 2 பேரால் அதை வந்து சாப்பிட்டு முடிக்க முடியாது. ஸோ நல்லா சாப்பிட்ற ஆளுன்னு பார்த்தீங்கன்னா 2 பேர் நிம்மதியாக வயிறு நிறைய சாப்பிட்லாம். நாங்கள் வந்து கொஞ்சம் மிச்சம் வச்சிட்டோம். நீங்கள் ஆல்ரெடி இந்த ஷாப்புக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அதை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். போகாதவங்க அங்கே போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு பார்க்கணுன்னா நம்ம ஹல்வாக்காரன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.